கிராமத்து சுவையில கொண்டக்கடலை, மூக்குக்கடலை, வெள்ளக்கடலை சொல்ற பேர் வச்சு ஒரு பிரியாணி தான். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப எண்ணெய், பட்டை, கிராம்பு, லவங்கம் எல்லாமே போட்டு நல்லா வதக்கி, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இந்த அளவுக்கு நான் வதக்கிக்கிறேன். அதுக்கப்புறமேட்டா தக்காளி போட்டு நான் நல்லா வதக்குறேன். இந்த அளவுக்கு வதங்கினா போதும் தக்காளி. இதுக்கப்புறம் வதங்கினா ரொம்ப டேஸ்ட் ட்ரை பண்ண மாரி இருக்கும். அதுக்கப்புறமேட்டா கேரட்டு, கொத்தமல்லி, புதினா, நீங்கள் பீன்ஸு, அதுக்கப்புறம் சுண்டலை நான் ஒரு பக்கமாக வேக வச்சுருக்கேன். ஏன்னா நீங்கள் என்ன தான் வேக வச்சாலும் உடனே பிரியாணியில் நல்லா வேகாது, நசுக்குன்னு இருக்கும். அதனால் நீங்கள் தனியாக கொஞ்சம் நேரம் வேக வச்சு அதில் ஆட் பண்ணிக்கிங்க. நான் இந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். ஸோ அரிசியோட நான் தனியாக கழுவி வச்சுட்டு எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இதுதான் உப்போடு நீங்கள் சேர்த்து எல்லாமே ரெடி பண்ணிட்டீங்கன்னா சூப்பர். வரும்போது செம்ம டேஸ்ட்டுங்க. மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஏன் இதில் பிரியாணி பண்ணுனா ரொம்ப நல்லது. பருப்புலாம் நம்ம நிறைய சாப்பிடும்போது அதில் ஒரு பிரியாணினா ரொம்ப